வாழ்க்கை பாதையில் நாம் எங்கிருந்து வந்திருக்கிறோம்? நாம் கற்பனை செய்யாத ஒரு திருப்புமுனை அடைந்திருக்கிறோம். கனவுகளை தன்னுடன் சுமந்து கொண்டு வெறுங்கையுடன் புறப்பட்டோம். இன்று நம்முடைய நிழல்களில் இருந்தும் கூட நாம் பிரிந்திருக்கிறோம். குழந்தை பருவத்தின் ஓசை எந்த தெருவில் பின்தங்கி போனது? விடியலின் சிறு சிரிப்பு எந்த திருப்பத்தில் மறைந்து போனது? கேட்காமலும் சொல்லாமலும் காலம் அதை பறித்து கொண்டது. நாம் கடவுளிடம் கேட்டது நம்மை நிராகரித்து விட்டது. வாழ்க்கை பாதையில் நாம் எங்கிருந்து வந்திருக்கிறோம்? நாம் கற்பனை செய்யாத ஒரு திருப்புமுனை மறைந்திருக்கிறோம். உறக்கம் கலங்கியது போல் தெரிகிறது. என் நலம் பற்றி நிலவிடம் கேட்கிறேன், ஆனால் அதுவும் உடைந்து போனதோ தெரிகிறது. கண்ணாடியில் என் முகத்தை பார்க்கிறேன், ஆனால் அது அந்நியமாக தெரிகிறது. ஒரு மௌன விருந்தாளியை போல் உணர்கிறது. யாராவது திரும்பி வந்தால் நான் சோர்வாக இருக்கிறேன் என்று சொல்வேன். ஒவ்வொரு புன்னகைக்கு பின்னாலும் நான் மிகவும் மௌனமாகிவிட்டேன். இப்போது எனக்கு புகார்களும் பிரார்த்தனைகளும் இல்லை. நான் இந்த நம்பிக்கையற்ற பாதையில் நடந்து கொண்டே இருக்கிறேன். பாதையில் நாம் எவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறோம்? நாம்